பிடிக்க போறேன் நான் பிடிக்க போறேன் கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு கொக்கை நான் பிடிக்க போறேன். கொக்கு தலையில் வைத்திடும் வெண்ணெய் அதுவே வெயிலிலே உருகி நெய்யாகியே கொக்கு கண்ணை மறைத்திடும் போதினிலே கொக்கிற்கு கண் தெரியா போகிடும் அவ்வேளையிலே கொக்கை நான் சென்று பிடித்து வருவேனே. தம்பி கொக்கு தலையில் வெண்ணெய் வைக்க அது விட்டு விடுமா, சும்மா விட்டு விடுமா? கொக்கின் அருகில் நீ போகும் போதே பறந்தே போகுமே கொக்கு தம்பி. தம்பி கொக்கு பொம்மை வாங்கி தார வீட்டில் வச்சி நீ அழகு பாரே. கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு பிடித்திட முடியாத எவராலுமே. கொக்கு உயரங்கூட நீ இல்லையே கொக்கைய நீ பிடிக்க போற. உன்னை பிடித்துவிட போகிறது கொக்கு கொக்கு. நகைச்சுவையாய் பாடியது போதும் தம்பி. சிரிச்சி சிரிச்சி வலிக்கிறதே வயிறு எனக்கு தம்பி தம்பி.